Assalamu alaikum Aibowan welcome to Rushpro Farm viewers මේ ඔයාලා බලාගෙන ඉන්නේ බෝය සත්තු එළුවන්ගේ போய வர்க்கය තමයි මේ போயர்னா ஆடு தான் இந்த வீடியோவில் இருக்கிறது பாருங்க ஒரு சின்ன ஒரு வீடியோ இன்னைக்கு நிறைய பேர் கேட்குறாங்க போயர் வந்து ஏன் எக்ஸ்பென்சிவ் ஆகிக்குது சாதாரணமாக சானான் ஜமுனா பாரி அப்படியான ஆடுகளை விட ஹை எக்ஸ்பென்சிவ் ஆகிது ஒரு 3 month குட்டி ஒன்று எடுக்க போனால் அப்படின்னு சொல்லி போய சத்து ஐ மெச்சர கணங் පෙටිය ගණ්ඩ යනවා නම් ලක්ෂ 6ක් ලක්ෂ 6 මාරක් කියන්නේ අයි මෙච්චර ගණන් කියලා ගොඩාක් කටිල්ලනවා. ඒක දැන් ලංකාවෙන් බ්‍රීඩ් වයිස් තමයි මේක යන්නේ. ඒ කියන්නේ මස් වලට මස් බරට එහෙම කිරලා දෙන්න සත්තු නෙවෙයි මේක. බ්‍රීඩ් වයිஸ். ඒ කියන්නේ ஃபென்சி breed. ஒரு ஃபென்சி breed அப்படிதான் போகுது இது. அதனால தான் எக்ஸ்பென்சிவ் ஆகிக்குது. என்ன சொன்னால் ஸ்ரீலங்காவுக்கு இந்த breed குறவு. கேள்வி கூடுதலாகிக்குது. ஆடுகள் குறவாகிக்குது. ஃபென்சி breed அப்படி தான் இப்போ வளர்த்துட்டு போகிறாங்க. இந்தியாவிலிருந்து கொண்டு வராங்க ஆடு. இந்தியாவிலிருந்து வருது இந்த ஆடுகள். சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் பாருங்கள் இந்தியன் ஃபார்ம் சர்டிஃபிகேட் தான் அதிகமாக ஈக்கும். அந்த வகையில் நிறைய ஃபார்மர்ஸ்ட் இப்போ போயர் ආඩ ඊගිදී බොය බ්‍රීඩ් பண்ணிட்டு போகிறாங்க. ඒ වගේම ගොඩාක් ෆාමර්ස්ලා දැන් බොය බ්‍රීඩ් කරගෙන යනවා. ලංකාවෙන් බොයර් දැන් කොහෙවත් ගන්න පුළුවන්. අපි ඒ සම්බන්ධයෙන් හොඳ වීඩියෝ එකක් අපේ channel එකේ රුෂ්බ්‍රෝ YouTube channel, TikTok, Facebook ඒ තුනෙන්ම දාන්න බලාපොරොත්තුවෙන් ඉන්නවා. ඒ වගේ වීඩියෝ එකක් ඕන නම් ෆාමර්ස්ලා අපේ වීඩිயோ එකට පල්ලෙයා yes we need කියලා மெசேஜ் එක දාලා යන්න. நாங்கள் நல்ல ஒரு வீடியோ ஒன்று போடுறதுக்கு இருக்கிறோம். உங்களுக்கு அப்படி நல்ல வீடியோ ஒன்று தேவைன்னு சொன்னால் போயர் சம்மந்தமாக எஸ் வி நீடுன்னு சொல்லி இந்த வீடியோவுக்கு இல்லை கமெண்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ஐபோவன்.